It's story time. ஊரே பார்த்து பயந்த ஒரு பேய அந்த கிராமத்துல இருந்த ஒரு படிச்ச புத்திசாலி பொண்ணு எப்படி துரத்தி அடிச்சாங்கிறத இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸ்டோரி டைம் தமிழ் சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. பிரம்மபுரான்னு ஒரு கிராமம் ஒரு மலையோட அடிவாரத்துல இருந்துச்சு. ஒரு நாள் மத்தியான வேளையில அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே வேலைக்கு போயிருந்தப்போ அந்த ஊருக்கு ஒரு திருடன் வந்தான். தெருவில் ஆள் நடமாட்டம் இல்லாம வெறிச்சோடி கிடக்கிறத பார்த்ததும் இன்னைக்கு திருடுறதுக்கு சரியான நாள் அப்படின்னு அவன் முடிவு பண்ணான். அந்த ஊர்ல இருக்கிற கோவிலோட உண்டியலை உடைச்சு அதுல இருக்கிற பணத்தை திருடிக்கிட்டு போறது தான் அவனோட நோக்கம். அவன் கோவிலோட பிரகாரத்துக்குள்ள நுழைஞ்சு உண்டியல் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அங்க இன்னொரு பெரிய கதவு மூடி பூட்டியிருந்ததை கவனிச்சான். அந்த கதவு திறந்திருந்தா மட்டும்தான் அவனால உண்டியலை உடைச்சு பணத்தை எடுத்துக்கிட்டு போக முடியும். இவ்வளோ தூரம் திருட வந்துட்டு வெறுங்கையோட திருப்பி போகிற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப வெறுப்போட அந்த கோயில் பிரகாரத்தை சுத்தி வந்தான். அந்த பிரகாரத்துல கோவிலோட மணி இருந்தது அவனோட கண்ணில் பட்டுச்சு. சரி, வந்ததுக்கு இந்த மணியையாவது திருடிக்கிட்டு போகலாம், இதை கொண்டு வித்தாலாவது ஏதாவது பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி அந்த மணியை கழட்டி கீழே இறக்கினான். அதை அந்த ஊர்லயே கொண்டு போய் வித்தா கண்டிப்பா மாட்டிக்குவோம் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். அதனால எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த மணியை தூக்கிக்கிட்டு இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்கிற இந்த மலை மேலே ஏறி அந்த மலைக்கு மேலே இருக்கிற காட்டுல பூந்து மலையோட இன்னொரு பக்கம் இறங்கிட்டா அங்க இருக்கிற ஊர்ல இந்த மணியை நல்ல விலைக்கு வித்துட முடியும் அப்படின்னு அவன் நினைச்சான். அந்த மணியை தோல்ல சுமந்துக்கிட்டு அவன் மலை ஏற ஆரம்பிச்சான். மணியோட எடையையும் தூக்கிக்கிட்டு மலையில ஏறுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இவன் மலை ஏறி மேல வந்து சேர்றதுக்குள்ள பொழுது இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல இந்த மலையில இருக்கிற காட்டை வேற தாண்டி மலையோட அந்த பக்கம் போகணும், அது ரொம்ப ஆபத்தான வழியாச்சே. சரி, ஒருவேளை இங்கேயே தங்கி இருந்துட்டு நாளைக்கு காலையில பயணத்தை தொடரலாமா அப்படின்னு அவன் யோசிச்சான். ஆனா அதுலயும் ஆபத்து இருக்கு. இந்நேரமே மணியை காணுங்கிறத கண்டுபிடிச்சு யாராவது மலை மேல ஏறிக்கிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா நம்மள புடிச்சிருவாங்க அப்படின்னு அவன் பயந்தான். எல்லாரும் பயமுறுத்துற மாதிரி இந்த காட்டுல எந்த பெரிய கொடிய மிருகமும் இருக்காது, தைரியமா காட்டை கடந்து அடுத்த ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காட்டு வழியா நடக்க ஆரம்பிச்சான். ஆனா பாதி தூரம் நடந்து வரும்போது பசியோட இருந்த ஒரு புலியோட கண்ணுல அவன் மாட்டிக்கிட்டான். புலி அவனை துரத்த ஆரம்பிச்சதும் மணியை அந்த இடத்துலயே போட்டுட்டு அவன் வந்த வழியிலேயே திரும்பவும் ஓடி வர ஆரம்பிச்சான். ஆனா ரொம்ப தூரத்துக்கு அவனால ஓடவே முடியல. கோவிலோட மணியை திருடின பாவத்துக்கு புலி அவனை அடிச்சு அங்கேயே சாப்பிட்டுருச்சு. இவன் எடுத்துக்கிட்டு போன மணி மட்டும் அந்த காட்டுல ஒரு இடத்துல அனாதையா கடந்துச்சு. அடுத்த நாள் காலையில அந்த இடத்துக்கு குரங்குகள்லாம் கூட்டமா வந்துச்சு. அப்ப அதுல ஒரு குரங்கு அந்த மணியை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு யோசிச்சிச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அதுக்கு ஞாபகம் வந்ததும் அங்க இருக்கிற மற்ற குரங்குகள்கிட்ட சொல்லிச்சு, இதை அசைச்சு ஆட்டினா இதுலேருந்து ஒரு சத்தம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணியை ஆட்டி அசைக்க முயற்சி பண்ணிச்சு. ஆனா மணி நல்ல எடையோட இருந்ததால அந்த குரங்கால தனியா அந்த மணியை அசைச்சு ஆட்ட முடியல. அதுக்கு உதவி செய்யறதுக்காக எல்லா குரங்குகளுமா சேர்ந்துகிட்டு அந்த மணியை கொஞ்ச தூரத்துக்கு உருட்டிச்சு. அப்ப திடீர்னு அந்த மணியிலேந்து டொங்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. முதல்ல அந்த சத்தத்தை கேட்டு எல்லா குரங்குகளும் பயந்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த விளையாட்டு அந்த குரங்குகளுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. மணியை இந்த பக்கத்திலேருந்து அந்த பக்கத்துக்கு உருட்டினா டொங்குன்னு ஒரு சத்தம் வரும், திரும்ப அந்த பக்கத்திலேருந்து இந்த பக்கத்துக்கு உருட்டினா மறுபடியும் டொங்குன்னு ஒரு சத்தம் வரும். ஆனா அந்த சத்தம்
கோவில் அடிக்கிற மணி ஓசை மாதிரி இருக்காது. மணிய மேல கட்டி தொங்க விட்டுருக்கும் போது அடிச்சாதான் நல்ல மணி ஓசை வரும். கீழே கிடக்கிற மணியை உருட்டினா வெறும் டொங்குன்னு ஒரு சத்தம் தான் வரும். அதுக்கப்புறம் அந்த குரங்குகள் தினைக்கும் அங்க வந்து அந்த மணியை இந்த பக்கம் அந்த பக்கம் உருட்டி டொங்கு டொங்குன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிச்சு. அது மாதிரி அது போடுற சத்தம் அந்த மலை மேல இருந்த பாறைகள்ல பட்டு எதிரொலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாளைக்கு பிரம்மபுரா ஊருக்கு போறதுக்காக 2 பேர் அந்த காட்டு வழியா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு இடத்துல அந்த திருடனோட எலும்பு கூடு கடக்கறத பார்த்து அவங்க 2 பேரும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அதே நேரத்துல காட்டுக்குள்ளேந்து டொங் டொங்னு எதிரொலியோட ஒரு சத்தம் வேற வர ஆரம்பிச்சதும் இந்த காட்டுல ஏதோ ஒரு பெரிய பேய் இருக்கு, அந்த பேய் தான் இவனை அடிச்சு இங்க இப்படி போட்டிருக்குது, இனிமே இங்க நின்னுகிட்டு இருந்தா நம்மளையும் அடிச்சு போட்டுரும் அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டு அவங்க 2 பேரும் தலை தெரிக்கிற வேகத்துல ஓடி பிரம்மபுரா ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த ஊருக்குள்ள அவங்க ஓடி வர்றத பார்த்ததும் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவங்க கிட்ட ஏன் இப்படி பயந்து போய் ஓடி வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க 2 பேரும் அந்த மலைக்கு மேல இருக்கிற காட்டுல ஒரு பயங்கரமான பேய் இருக்கு, அது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு, அந்த பகுதி வழியா யார் வந்தாலும் அவங்கள அடிச்சு சாப்பிட்டுட்டு வெறும் எலும்பு கூட தான் போடுது, அதை பார்த்து பயந்துதான் நாங்க 2 பேரும் ஓடி வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேய பத்தின வதந்தி அந்த ஊர்ல ரொம்ப வேகமா பரவிச்சு. அந்த ஊர்ல இருந்த ஒரு மந்திரவாதி வேற அது கண்டகர்ணா பேய், அதோட காது ஆடும்போது அதுலேருந்து மணி ஓசை மாதிரி ஒரு சத்தம் வரும் அப்படின்னு அவரு பங்குக்கு கிராம மக்களை பயமுறுத்தி விட்டாரு. அதுக்கு அப்புறமா யாருமே மலை ஏறி அந்த காட்டுக்கு போறதுக்கு துணியவே இல்லை. இதுக்கு நடுவுல அந்த ஊர்ல இருந்த ஒரு படிச்ச பொண்ணு மட்டும் இந்த பேய் வதந்தி எல்லாம் நம்புறதுக்கு தயாராவே இல்லை. கேட்கிற சத்தத்தை பார்த்தா மணி சத்தம் மாதிரி இருக்கு, 2-3 மாசம் முன்னாடி கூட நம்ம ஊர் கோவில் மணியையும் காணோம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஊர் கோவில் மணிய யாரோ திருடிக்கிட்டு போய் அந்த காட்டு நடுவுல போட்டிருக்காங்க. ஆனா காட்டு நடுவுல கடக்கிற மணிலேந்து தானா எப்படி சத்தம் வரும் அப்படின்னு யோசிச்சப்போ ஒருவேளை குரங்குகள்லாம் அந்த மணியை அசைச்சு அதுலேருந்து சத்தத்தை உண்டு பண்ணுது போல இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் அந்த பொண்ணுக்கு வந்துச்சு. இதுக்குள்ள வதந்தி ரொம்ப வேகமா பரவி நிறைய பேர் அந்த ஊர்லேருந்து காலி பண்ணிக்கிட்டு வேற ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்தாங்க. ஒருவேளை அந்த பேய்க்கு காட்டுல சரியா உணவு கிடைக்கலன்னா அது மலை இறங்கி நம்ம ஊருக்கு தான் வரும் அப்படின்னு அவங்க வேற ஊருக்கு போறதுக்கு ஒரு காரணத்தை வேற சொன்னாங்க. இதுக்கு மேல இந்த வதந்திய வளர விட்டா அதனால நம்ம ஊருக்கு தான் ஆபத்து, எல்லாருமே காலி பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்சா. உடனே நேர அந்த ஊர் கிராம தலைவர்கிட்ட போய் என்னால இந்த மலை மேல காட்டுக்குள்ள இருக்கிற பேய அந்த காட்டை விட்டு விரட்ட முடியும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அந்த ஊர்ல இருந்த எல்லா வீட்டுக்கும் பேய் விரட்டுறதுக்கான வரிய போட்டு அதுல வசூலான பணத்தை மொத்தமும் இந்த பொண்ணுகிட்ட கிராம தலைவர் கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சு நிறைய வாழைப்பழங்களை வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணு ரொம்ப தைரியமா மலை மேல ஏற ஆரம்பிச்சா. மலை மேல இருக்கிற காட்டு பகுதிக்கு வந்ததும் அந்த காட்டு பகுதி பூரா தான் எடுத்துக்கிட்டு போன வாழைப்பழங்களை கொஞ்சம் கொஞ்சமா கீழே போட்டுக்கிட்டு அவ நடந்து போனா. அப்ப திடீர்னு டொங்கு டொங்குன்னு சத்தம் கேட்டதும் அது மணியோட சத்தம் தான், அது எந்த திசையிலேந்து வருது அப்படிங்கறதையும் அவ கவனிச்சு வச்சுக்கிட்டா. அந்த காட்டுல ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு என்னோட யூகம் மட்டும் சரியா இருந்துச்சுன்னா இவங்க எல்லாம் சொல்ற பேய் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்காக இப்ப இங்க வரும் அப்படின்னு குரங்குகள் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலேயே வாழைப்பழ வாசத்துக்கு எல்லா குரங்குகளும் அந்த இடத்துல வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு மணி சத்தம் வந்த இடத்த நோக்கி
அந்த பொண்ணு போனப்போ அங்க மணி உருண்டு கிடக்கறத அவ கவனிச்சா. அந்த மணியை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு சத்தம் போடாம மறுபடியும் அவ பிரம்மபுரா கிராமத்துக்கு மலையிலேந்து இறங்கி நடக்க ஆரம்பிச்சா. அந்த மணியை கொண்டு போய் ஊர் தலைவர்கிட்ட கொடுத்து, இது நம்ம ஊர் கோவில்ல காணா போன மணி, நீங்கள்லாம் சொல்ற பேயும் இதுதான், இத்தனை நாள் இது போட்ட சத்தத்தை தான் பேயின்னு நினைச்சு எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற உண்மையையும் அவ சொன்னா. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த பொண்ணோட புத்திசாலித்தனத்தை பாராட்டி அவளுக்கு நிறைய பரிசுகளும் கொடுத்தாங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க ஸ்டோரி டைம் தமிழ் சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஸ்டோரி டைம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.